ஒரு குருவி பறந்துருச்சு. இந்த குருவி தான் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கு. இது என்ன குருவி தெரியலையே. நேம் இதோட நேம் என்னன்னு தெரில. சிட்டுக்குருவியில் பாப்பா, சிட்டுக்குருவி வேறு மாதிரி இருக்கும். பாரு, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. சிட்டுக்குருவி சிறுசாக இருக்கும். என்ன குருவி தெரியலையே பாவம், மலையில் சாப்பாடு வழி இல்லாமல் இருக்குது. நான் சாப்பாடு போட்டேன், சாப்பிடவே இல்லை. உங்கள் அம்மா செஞ்சு கிச்சடி போட்டேன்னா நம்ம காலைல சாப்பிட்டோமே, நீ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ அந்த கிச்சடி போட்டேன், சாப்பிடவே இல்லை. இது ஏன் கிச்சடி சாப்பிட்லன்னா, அது ஒன்று பார்க்காம இருந்திருக்கும், அப்படி இல்லைன்னா மோந்து பார்த்துட்டு போயிருக்கும். யாருக்கு தெரியும். யாருக்கு எந்த பாதிப்பு வரக்கூடாது, அவ்வளோதான்.